உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஒயர் ஸ்ட்ரிப்பிங் பிளேயர்ஸ் தாங்க பார்க்க போறோம். நம்ம வீடுகள்ல மிக முக்கியமான ஒரு டூல்னா இந்த டூல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப நம்ம வீடுகள்ல ஒரு சின்ன ஃபால்ட்டுக்காக போய் ஒரு எலக்ட்ரிஷியனை கூட்டு வர முடியாது. அதனால மட்டும் இல்லாம ஒயரை கட் பண்ணும்போது பிளேட்லயோ நைஃப்லயோ பண்ணோம் அப்படின்னா சேஃப் அண்ட் செக்யூராவும் இருக்காது. உள்ள இருக்கக்கூடிய காப்பர் சீக்கிரமா நம்மளுக்கு வைண்ட் அப் ஆயிடும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒயர் ஸ்ட்ரிப்பர்ஸ் வாங்கி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இது ரொம்பவே கம்மியான ஒரு 50 ல இருந்து ஒரு 100 ரூபாய்க்குள்ளேயே நம்மளால வாங்கிட முடியும். இந்த ஒயர் ஸ்ட்ரிப்பர் இருந்தது அப்படின்னா ஒயரை நம்மள அதுல இருக்கக்கூடிய அந்த கேசிங்ல இருந்து ரிமூவ் பண்றதுக்கு அப்புறம் ஒயரை ரீஜாயின் பண்றதுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் இந்த ஒயர் ஸ்ட்ரிப்பர். இதுல சைஸஸ் இருக்குங்க. 130 mm 150 mm அப்படின்ற மாதிரி இருக்கு. உங்களுடைய தேவை என்னவோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஒயர் ஸ்ட்ரிப்பரை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட்டா அலாய் மெட்டீரியல் பில்ட் பண்ணிருப்பாங்க. அதே மாதிரி ஹேண்டில்ஸை பொறுத்த வரைக்கும் பிளாஸ்டிக், குவாலிட்டியான பிளாஸ்டிக்ல உங்களுக்கு கேசிங் பண்ணிருப்பாங்க. டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன்லயும் வருதுங்க. சோ இதோட தேவை என்ன அப்படிங்கிறது நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். சோ இதுல வரக்கூடிய பெஸ்டான சில ப்ராடக்ட்லாம் என்ன ஏது அப்படிங்கறத பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல டபாரியா ஒயர் ஸ்ட்ரிப்பர் பத்தி பார்க்க போறோம். ஒயர் ஸ்ட்ரிப்பிங் பிளேயர் 5 inch and 6 inch சைஸ் ஸ்ட்ரிப்பர்ஸா வருது. ரிப்பீட்டட் ஜாப் அண்ட் prevent nipped wire, alloy steel material and strip electrical stripes ஓட வருது. Made from high quality and grade chrome vanadium steel ஆப்ஷன்ல பண்ணிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 69 ரூபீஸ்க்கு செட் பண்றாங்க. 8 மாசம் ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 9513 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல மல்டி-டெக் ஒயர் ஸ்ட்ரிப்பர் பத்தி பார்க்க போறோம். 150B ஒயர் ஸ்ட்ரிப்பர் அண்ட் கட்டரா வருது. ரிப்பீட்டட் ஜாப் அண்ட் prevent nipped wire, fast cutting action with black oxide finish பண்ணிருக்காங்க. ஷார்ப் கட்டிங் எட்ஜஸ் ஃபார் ஆல் இண்டஸ்ட்ரியல் யூசர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 170 ரூபீஸ்க்கு செட் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 295 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல ஸ்டான்லி ஒயர் ஸ்ட்ரிப்பர் பத்தி பார்க்க போறோம். 130 mm ஒயர் ஸ்ட்ரிப்பர் மாடலா வருது. ஐடல் ஃபார் கட்டிங், ஸ்ட்ரிப்பிங் ஸ்பீக்கர் ஒயர்ஸ் அண்ட் அப்ளையன்ஸ் கார்ட் யூஸ் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்டபிள் காஜ் அலோ யூசஸ் லிமிட் பிளேட் மூவ்மெண்ட்காக வருது. பிளாக் ஆக்சைட் டு ஹை ஆஃபர், கரோஷன் ரெசிஸ்டன்டாவும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 339 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 3694 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல பில்ட் ஸ்கில் ஒயர் ஸ்ட்ரிப்பர் பத்தி பார்க்க போறோம். 2-in-1 ஆட்டோ ஒயர் ஸ்ட்ரிப்பிங் அண்ட் கட்டிங் டூல் மாடலா வருது. எர்கோனமிக் ஹேண்டில் வித் பிரஷர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸோட தராங்க. ஐடல் ஃபார் எலக்ட்ரிக்கல், ஆட்டோமேட்டிவ், கார்ட் அண்ட் கேபிளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எசென்ஷியல் டூல் ஃபார் ப்ரொஃபஷனல் அண்ட் DIY எந்தசிஸ் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 358 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 620 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல சாம்பாட் ஒயர் ஸ்ட்ரிப்பர் பத்தி பார்க்க போறோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஒயர் ஸ்ட்ரிப்பர் மாடலா வருது. 0.5 mm to 6 mm ஸ்ட்ரிப்பர் டயா ஒயர் ஸ்ட்ரிப்பிங் டூலுங்க. இது வயரிங் டூல் அண்ட் மல்டி ஃபங்க்ஷன் ஹேண்ட் டூல்ஸாவும் வருது. ஹேண்ட் ஆஃப் ஹை குவாலிட்டி அண்ட் ஹை கார்பன் ஸ்டீலால மேட் பண்ணிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 399 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 744 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல இன்கோ ஒயர் ஸ்ட்ரிப்பர் பத்தி பார்க்க போறோம். 2-in-1 கேபிள் ஒயர் ஸ்ட்ரிப்பர் வித் கட்டரோட வருது. 0.5 mm to 6 mm ஸ்ட்ரிப்பர் டயா ஒயர் ஸ்ட்ரிப்பிங் டூல், ஃபிளாட் ரிப்பன் கேபிள் ஒயர் எலக்ட்ரிக்கல் ஆட்டோமொபைல் ரிப்பேர்காக யூஸ் பண்ணிக்கலாம். PP கவர்டு வித் TPR நான் ஸ்லிப் ஹேண்டில்ஸோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 459 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 300 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல நோவா ஒயர் ஸ்ட்ரிப்பர் பத்தி பார்க்க போறோம். 8 இன்ச்சுக்கான செல்ஃப் அட்ஜஸ்டிங் ஆட்டோமேட்டிக் கேபிள் கட்டர், மல்டி பர்பஸ் டூல் ஒயர் ஸ்ட்ரிப்பிங் கட்டிங் பிளேயர்ஸா வருதுங்க. இது ஈஸிலி கட் ஆஃப் காப்பர், கேபிள், கோஆக்சல், தெர்மல் இன்சுலேஷன் எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம். 8 இன்ச்சுக்கான ஹை ஸ்ப்ரிங் லோடட் அண்ட் ஃபிளாட் சைடட் ஹேண்டிலோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 549 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 571 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு.
ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல காய் ஸ்வீட்ஸ் wire stripper பத்தி பார்க்க போறோம். 3-in-1 heavy duty auto wire stripping tool. wire cutting for electrical cable cutting, crimping யூஸ் பண்ணலாம். thermoplastic rubber made handle மேடா வருது. sweat hat, cord wire and cable cutting காப்பராவும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 1207 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 6361 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்து இந்த wire strippers எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன்லயும் and first கமெண்ட்லயும் பின் பண்றேன். வேணும் அப்படினா ஆப்பன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ். Signing off, Vijay Baba. See you. Have a nice day.